ஹலோ கைஸ், வெல்கம் டு அவர் சேனல் பிளாக் மாஸ்க். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டோடைய புது வீட்டு விழாக்கு தான் போகிறோம். வழியிலேயே மச்சானுங்க 2 பேர் வரானுங்க. 2 பேரும் பிக்கப் பண்ணிவிட்டு நாங்கள் டேரெக்டாக கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் நானும் என் தங்கச்சும் மறுபடியும் ஒரு லாங் ட்ராவல் போயிருக்கோமே. கார் மேலே இருக்க ஷெட்டெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு நானும் என் தங்கச்சும் நின்றுட்டே போனோம். அதில் வந்து பப்ளிக் ரியாக்ஷன் வேறு ரொம்ப வேறு லெவலில் இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நாங்கள் போயிருக்கோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நரசிம்மர் கோயில் போகலான்னு தான் சொல்லி கிளம்புனோமே. நரசிம்மர் கோவிலில் போயிட்டு சாமி தரிசனம் பண்ணோம். கோயிலில் வந்து வீடியோலாம் அலோடு இல்லைன்ட்டாங்க. அதாவது கோயில் வெளியே மட்டும் நாங்கள் வீடியோ எடுத்தோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பச்சை பசங்க இருந்துச்சு. அதனால் வந்து நானும் என் தங்கச்சி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மொத்தமாக இறங்கிட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணலான்னு சொல்லி இறங்கிட்டோம். இந்த இடத்துல எடுத்த ஒரு சில ஃபோட்டோ கிளிப்ஸ் மட்டும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பி சாப்பிட்லான்னு போயிட்டோம். அப்புறமா மச்சான் வந்து சாப்பாடு இலை போட்டு எல்லாருக்கும் வைக்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் நல்லா பிரியாணி கட்டுன்னு ஒரு கட்டிட்டு எல்லோரும் ஒரு பிக்ஸ் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்கள் சந்திக்கு வரேன். உங்களை இப்படியே பெறுவது உங்கள் பிளாக் மாஸ்க்.